மார்னிங் எவ்ரிவன். ஹாப்பி தேர்ஸ்டே. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அவல் உப்புமா. அவலை வாஷ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு பிசிறி வச்சுருக்கேன். அரை மணி நேரம் நல்லா பதமாக ரெடியானவுடனே நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டிட்டு பச்சை மிளகா கருவேப்பிலை வெங்காயத்தை வதக்கிடலாம். அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். உப்பு போட்டு அவளுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. வெங்காயம் தேவையான கொஞ்சோண்டு உப்பு போடலாம். தாளித்து கொட்டின்ட்டுருக்கேன். வெடித்த உடனே வெங்காயத்தை வதக்கிட்டு உருளைக்கிழங்கு போட்டுட்டு அவலை போட்டுட்டு பண்ணலாம். வெங்காயத்தை போட்டாச்சு, வதங்கட்டும். வதங்கினோடனே மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு போட்டு வெங்காயத்தை தேவையான உப்பு போட்டு உருளைக்கிழங்கு போட்டு வதங்கினப்புறம் அவலை போட்டு அவளுக்கு தேவையான மஞ்சப்பொடி போட்டு கொத்தமல்லி ஒரு சிட்டிகை சக்கரை நெய்யும் ஒரு ஸ்பூன் விட்டு ஒன்றா வதக்கிடலாம். ரெடி ஆகிடும். சூப்பரான அவல் உப்புமா ரெடி எடுத்து இந்த மத்தியில் பண்ணி பாருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். சூப்பரான அவல் உப்புமா சட்னி தொட்டுக்கு ஹஸ்பண்டுக்கு கொடுக்குறேன். நான் அப்படியே சாப்பிட்ருவேன். நீ சட்னி அரைக்காது.